வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் நார்மல் போர்டு தான், இன்டோர் போர்டு. இதில் வந்து ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே சர்க்யூட்டு எல்லாமே எனாமெல்லாம் இதாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை ஆன் பண்ணிங்கன்னா ஒழுங்காக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தா பவர் லைன்லாம் கரெக்டாக வருது எல்லாமே. ஆனால் இங்கே பாருங்கள், ஃப்ளிக்கரிங் ஆகிட்டே இருக்குது டிஸ்பிளேல. ஆன் ஆஃப் சவுண்டெல்லாம் வருது. ரிமோட்டில் சுத்தமாக ஒர்க் ஆகலை, ரிமோட் பக்ஷன் எதுவுமே ஒர்க் ஆகலை. இது பாருங்கள், க்ரீன் கலர் லைட்டு 12 வோல்ட்டு, ரெட் கலர் லைட்டு 5 வோல்ட்டு, 2 வோல்டேஜுமே கரெக்டாக வருது. மைக்ரோ கண்ட்ரோலர் வோல்டேஜும் வருது, சிஸ்டம் வோல்டேஜும் வருது, கரெக்டாக வருது எல்லா வோல்டேஜும். இது பார்த்திங்கன்னா இப்போ என்னென்னா ஃப்ளிக்கரிங் ஆகிட்டே இருக்குது டிஸ்பிளே. கையை வச்சிங்கன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு இடத்துல பொசிஷனில் நிற்கிது. இது ப்ரோக்ராம் எரர் மாதிரி தெரிஞ்சுது. சரி, கிறிஸ்டல் சம்டைம்ஸ் கிறிஸ்டல் இருந்ததுன்னா கிறிஸ்டல் மாற்றினீங்கன்னா சரியாயிடும். இந்த மாதிரி இதில் ப்ரோக்ராம் இதாகாமல் இருக்கும் கிறிஸ்டல். ஆனால் இந்த பாருங்கள், இந்த மைக்ரோ கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலும் கிடையாது, கிறிஸ்டல் மாற்ற முடியாது. நீங்கள் இங்கே பாருங்கள், கையை வச்சா நிற்கிது, மறுபடியும் கையை எடுத்துட்டிங்கன்னா மூவ்மெண்ட்லேயே இருக்குது. வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வோல்டேஜும் ஓரளவு ஸ்டேபிளாக இருக்க மாதிரி தான் காட்டுது. மற்றபடி இந்த ஆட்டோ பட்டன் அழுத்தினீங்கன்னா மட்டும் சவுண்டு மட்டும் வருது, பட் ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலை. இங்கே பாருங்கள், அப்படியே இதாகவே இருக்குது, ஃப்ளிக்கரிங்காகவே இருக்குது அப்படியே. இது மைக்ரோ கண்ட்ரோலில் இது கிடையாது டேரெக்ட். இது பார்த்திங்கன்னா அந்த ப்ரோக்ராம் ஐசி ஒன்று இது டேரெக்டாக ஒரே ஒரு மைக்ரோ கண்ட்ரோல் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எந்த ஐசி ப்ரோம் ஐசி இது மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த சொல்லுவோம், இன்னொரு கிறிஸ்டல் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஐசிலாம் எதுவுமே கிடையாது இதில். இது டேரெக்டாக இன்பில்டாகவே எல்லாமே பண்ணியிருப்பாங்க, வேறு எதுவுமே இருக்காது. ஏன்னா நார்மலாகவே இந்த மாதிரி டிஸ்பிளே இஷ்யூஸு, டிஸ்பிளே ஃப்ளிக்கரிங்கு இந்த மாதிரிலாம் கிறிஸ்டல் மாற்றினீங்கன்னா ரெடி ஆகிடும். நிறைய வீடியோ நம்மளே போட்டிருக்கோம். இதில் அதுவும் பண்ண முடியாது. இப்போ 1 பை 1 வோல்டேஜ்லாம் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுற பாருங்கள். வோல்டேஜ்லாம் ஸ்டேபிளாக கரெக்டாக இருக்குது, எந்த வோல்டேஜ்லையும் மிஸ்ஸிங்லாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃபுல்லாகவே அந்த எனாமல் போட்டிருக்காங்க, அதனால் வோல்டேஜ்லாம் செக் பண்ணால் சரியாக காட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் டைம் ஆகுது. எல்லா போர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டிங் கொடுத்துட்றாங்க, அதனால் உங்களுக்கு நார்மலாக செக் பண்ண முடியாது. அது எல்லாத்தையும் சுரண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், 11 வோல்ட்டு கரெக்டாக வருது, அதேமாதிரி 5 வோல்ட்டும் கரெக்டாக வருது. பாருங்கள், 5.1 வருது, வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஃப்ளிக்கரிங் ஆகிட்டே இருக்குது. இந்த 5 வோல்ட்டுக்கு ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருந்தாங்க, அந்த கெப்பாசிட்டர்லேயும் கொஞ்சம் இஷ்யூ இருக்க மாதிரி இருந்தது. சரிண்ணா, அந்த கெப்பாசிட்டரையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், அந்த கெப்பாசிட்டரில் கையை வச்சா உங்களுக்கு பாருங்களேன், அந்த ஃப்ளிக்கரிங் ஆகிறது நின்றுடும். அதில் கூட ஏன்னா நம்ம ஃபில்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா ஃபில்ட்ரேஷனுக்கு மெயினாக பியூர் டிசி ஃபில்ட்ரேஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் பர்சன்டேஜ் ஆஃப் வோல்டேஜ் லைட்டாக பூஸ்ட் பண்ணி கொடுக்குறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா ஃபில்ட்ரேஷன் இல்லைன்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு ஆகும். கரெக்டாக பியூர் டிசி தான் வேணும் மைக்ரோ கண்ட்ரோலருக்கு. அதில் ஏதாவது ஃப்ளிக்கரிங் இருந்தாலோ இதானாலும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அந்த ஃபில்ட்ரேஷன் எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் நார்மலாக கண்டினியூட்டி செக் பண்ணிங்கன்னா ஷார்ட்லாம் காட்டாது கெப்பாசிட்டரு. பட் ஆனால் வோல்டேஜ் கொடுக்கும்போது அதில் சில வேரியேஷன்ஸ் இருக்கும். அதனால் அதை மாற்றுறது நல்லது. இங்கே பாருங்கள், கழட்டி விட்டுட்டு அதை எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு அதை கெப்பாசிட்டரை. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா லைனு இதுதான் லைனு 12 வோல்ட் லைனு, அது 5 வோல்ட் லைனு 7805, அது 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி. இது பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு அங்கேருந்து வரும், எஸ்எம்பிஎஸ்லேருந்து 12 வோல்ட்டு 5 வோல்ட் ரெண்டும் போட்டிருக்காங்க. இது 15 வோல்ட்டு வரும். ஏன்னா இது டிசி மோட்டர் போர்டு, டிசி மோட்ரு, இண்டோர் மோட்ரு டிசி மோட்ரு, அதனால அடிஷ்னலாக 15 வோல்ட்டும் எடுத்திருப்பாங்க அந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், அந்த ஃபில்டரை கழட்டி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இதாவது ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக காட்டுது, ஈன்னு காட்டுது. வேறையும் இன்னமும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது போல். இங்கே பாருங்கள், ஈன்னு காட்டுது, ஆனால் கரெக்டான ஒரு டிஸ்பிளே வரல. ஆனால் இப்போ ஆன் ஆஃப் பண்ணால் ஆன் ஆஃப்லாம் ஆகுது. அது ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடுது, ஆன் பண்ணால் ஆன் ஆகுது. ஆனால் 0 வருது, ஒருத்தரையும் மாறி மாறி வருது. ஒரு கரெக்டான ப்ரோக்ராம் ஒர்க் ஆகலை, ரிமோட்டும் ஒர்க் ஆகலை. மற்றபடி ஆனால் டிஸ்பிளே ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்குது, அந்த ஃப்ளிக்கரிங் ஆகிறதெல்லாம் நின்றுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இதேமாதிரி வேறு கெப்பாசிட்டர் ஒன்று அந்த இடத்துல போட்டு பார்க்கலாம். ஏன்னா கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணிட்டோம், திருப்பி அந்த கெப்பாசிட்டர் போடணும். வேறு அதே மாதிரி வேறு வேல்யூவில் கெப்பாசிட்டர், அதே வேல்யூ கெப்பாசிட்டர் இருந்தால் கூட ஓகே, வேறு வேல்யூ இருந்தால் கூட ஓகே. ஆனால் அதில் மேட்ச் ஆகிற மாதிரி போடுங்க. மைக்ரோஃபரட்லாம் பார்த்தீங்கன்னா 100 மைக்ரோஃபரடு அப்படி தான் போட்டிருப்பாங்க. 100 மைக்ரோஃபரடு 10 வோல்ட்டு இல்லை 25 வோல்ட்டு அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
அதே நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் கெப்பாசிட்டர் மோஸ்ட்லி போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம என்ன பண்ணலாம், இப்போ கெப்பாசிட்டரை போட்டுடலாம். கெப்பாசிட்டர் திருப்பி சால்டரிங் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சர்க்யூட் அது கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. அது ஒரு சில இதில் இந்த எனாமல் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் ரப் பண்ணும்போது நம்ம டேமேஜ் ஆகிடும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு கெப்பாசிட்டர் ஒன்று ஃபெயிலியர் இருந்தது, எஸ்எம்டி கெப்பாசிட்டர். ஆக்சுவலாக மைக்ரோ கண்ட்ரோலுக்கு பக்கத்தில் வர எஸ்எம்டி கெப்பாசிட்டரில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. செக் பண்ணி 1 by 1 எல்லா இதையும் செக் பண்ணதில் ஒரு எஸ்எம்டி கெப்பாசிட்டர். ஆக்சுவலாக வந்து நம்ம நார்மல் போர்டிலலாம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் போட்டிருப்பாங்க, மஞ்சள் கலரில் ஒரு டிஸ்க் மாதிரி போட்டிருப்பாங்க. அதே தான் இந்த கெப்பாசிட்டரும். இது வந்து எஸ்எம்டி டைப்பு டிஸ்க், இது டிஸ்க் கெப்பாசிட்டர் தான். அதை மாற்றுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு. போர்டு ஸ்டேபிளாக இருக்குது, ரிமோட்டும் ஒர்க் ஆகுது பக்காவாக. இங்கே பாருங்கள், ரிமோட் ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகுது, எல்லாமே ஒர்க் ஆகுது. இன்டோர் ஃபேன் மோட்டரும் ஆன் ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் நம்மளை வந்து போட்டு அது எது செக் பண்ணாலும் வோல்டேஜ்லாம் எங்கே செக் பண்ணிங்கனாலும் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால தான் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி அந்த டிஸ்க் கெப்பாசிட்டரு, இந்த எஸ்எம்டி கெப்பாசிட்டர் எதுவும் ஃபெயிலியர் ஆனால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகாது, ஃபெயிலியர்லேயே இருக்கும். அதையும் 1 by 1 செக் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம. அந்த கெப்பாசிட்டர் தான், அது வேறு போட்டாச்சு. வேறு போட்டதுக்கப்புறம் நல்லா ஓடுது. அந்த டிஸ்க் கெப்பாசிட்டரை எடுத்து விட்டு செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. ஏன்னா டிஸ்க் கெப்பாசிட்டர் எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சில இடத்துல எடுத்து விட்டிங்கன்னா கூட ஓடும். பட் ஆனால் திருப்பி அதே மாதிரி இது பண்ணுறது நல்லது. ஏன்னா சில ஒர்க்கிங்காக தான் அது வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இப்போ நம்ம போர்டு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிவிட்டு நம்ம அது கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா, அவுட்புட்லாம் வருதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. இங்கே பாருங்கள், போர்டை ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணிட்டேன். இது ஒரே டிசி மோட்டரில் எல்லா மாடலுக்கும் செக் பண்ணிக்கிறதுக்காக நான் வந்து எல்லா ஜாக்கையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த டிசி மோட்டரில் பார்த்தீங்கன்னா நிறையா ஜாக் இருக்கும். எல்லா மாடல் ஜாக்கையும் ஒன்றாவே கனெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். பாருங்கள், நீங்கள் ஒரே டிசி மோட்டரை வச்சு கூட எல்லா போர்டும் செக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கனெக்டர் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு கரெக்டாக வோல்டேஜஸ் இதெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. பொதுவாக டிசி மோட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த 310 வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமனாக இருக்கும். 310 வோல்ட்டும் 15 வோல்ட்டும் வந்து காமனாக இருக்கும். மற்றபடி ஃபீட்பேக் மட்டும்தான், பின்ஸ் மட்டும்தான் மாறும். அதனால் நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மோட்டரை வச்சு எல்லாத்தையும் ரன் பண்ண முடியும். பாருங்கள், நல்லாவே ஒர்க் ஆகுது. அவுட்புட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், அந்த ப்ளூ கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது பாருங்கள் டிஸ்பிளேல. அந்த பிளிங்க் ஆகிற லைட்டு நின்றுச்சு, அதான் கூல் மோடு. அது பக்கத்தில் உள்ள ட்ரை மோடு. அது கூல் மோடு ஆகிறது, பிளிங்க் ஆகிறது நின்றுச்சு அப்படின்னா அவுட்டோர் ஓடுது அப்படின்னு அர்த்தம், அவுட்டோர் ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது பிளிங்க் ஆகிற வரைக்கும் அவுட்டோர் ஆன் ஆகாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை லைட்டு, ஒன்று வந்து டைமர் லைட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நடுவில் டிஸ்பிளே 20 டெம்பரேச்சர் 20 டிகிரி சென்டிகிரேடில் வச்சுருக்கேன். ரிமோட்டும் இப்போ பக்காவாக ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள், அவுட்புட் வந்துருச்சு. பாருங்கள், லைட் எரியுது. அவுட்புட் லைட் கனெக்ட் பண்ணியிருக்கேன், அவுட்புட்டில் எரியுது. அவுட்புட் வந்துருச்சு. இப்போ அந்த பிளிங்க் ஆகிறது நின்றுச்சு பாருங்கள், ஸ்டேபிளாக எரியுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போர்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் 1 by 1 செக் பண்ணி தான் நம்ம இது பண்ண வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக செக் பண்ணிங்கன்னா எல்லா போர்டையுமே ரெடி பண்ண முடியும். சில போர்டு முடியாதுன்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குன்னு சில பேர் ரிட்டர்ன் பண்ணிட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் மோஸ்ட்லி ரெடி பண்ண முடியும். ப்ரோக்ராம் எரர்னா மட்டும் தான் பண்ணுறது கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. ஃபேன் மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபேன் மோட்ரு கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஆஃப் ஆகும். ஏன்னா ஒரு சில மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா உடனே ஃபேன் மோட்ரு ஆஃப் ஆகாது, கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஆஃப் ஆகும். அதனால் ஃபேன் மோட்ரு ஓடிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து ஃபேன் மோட்ரு தானாகவே ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக ஒர்க் ஆகுது. தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.